Friends, this is Break Coaching Center. Mainnya gimana pakai korupsi ini pati kena TNUSRB, SI lah, psychology lah. Ini aruudikar udah edukasi apa ini dada nama pakai korup. Untuk total untuk nih psychology lah minimum malah aruudikku udah rendu kosinya tak kuat. Nih aduh, ini dada mistake panna. Nih aruudikar udah edukasi try pada lah, udah rendu dada. Usulnya nalar ya aruudikar udah dada ramah deh lah. Paling ya aruudikar itu apa ini? Nih aku, psychology pati kena apa ini? Nih aku aruudikar kosin berumur. Kebawa, jika itu nih kosin berumur, ya aku kosin berumur. Amal psikologi pada full lah fokus punya, aduh karuh ini ada gila. Jadi ke posisinya, nama minimum ini 50 posisi lah. Orang yang itu posisi mana sih, nama ni muti mumpul under lah. Ia yang kalau inno kau jemar kau ni daru di anjir daru di ente abis mula ni muti daru di anjir muti daru di ente under lah. Kalau orang percaya ni kaya. Ia psikologi leh kau jemar kamyah ada rendah posisi na, tapi orang ada abis mula na, 50 ente jadi ni kaya. 50 kau leh sahaja, 50 kau 50 orang ni na muti daru di posisi ni niscaya target panier lah. Kebawa, apatah kau yang ni kita wow orang pun boga ame. Mungkin kau ni nih ya, ulah nih enna ya pak. Alangkah mai pena pak boran dengan psikologi jelah, seperti ayuhud kerudu bangkerud. Apa ini dah pak boran, agak lu blueprint dah solo korang. Okey pak, cie. Psikologi jelah ayuhud khusyuk seperti kengkang kan pak na. First nama ni kau ni ayuhud khusyuk jelah, Tamil dulu. Okey pak, Tamil ur batu khusyuk ke pak na, English ur batu khusyuk ke kerang na, Max. Kerana basic adalah aku rumput team PC, aku pun rumput depth adalah kita boleh. Tapi 10, English 10, Max 10, data interpretation suruhan, DA suruhan, DA ni ada data interpretation. Enna abis pati na chart. Nah, ulah di depth expect mana, cuma mau outline juga. Kebawa data interpretation chart lah, itu nama sih berumur pati na 10. Maksudnya ini be Tamil, English, Max, data interpretation itu nama aku khusus tuju. Enak sahaja psikologi yang suruh ni ya, yang Tamil yang bisa suruh ni, na ini dah psikologi part lah, kudu dah naik par. Kebawa, sendiri pun orang apa khusyuk. Ini illah mana psikologi ori itu khusyuk. Ini dah indah dah mana base, blood, data, entar bersara, coding, decoding ya. Ini dah mana kudu kerana indah part lah orang, mesti kerana ini dah orang. Kebawa, ceri, tapi Tamil ni enak kudu jangan par. Angin lor, patu khusyuk, previous le, enak nak kait dengan apa yang berina. Cuma basic aja kita, kebawa. Piritel juga, seritel juga, piritel juga, seritel juga. Ini tu cule orang khusyuk kerana ini. Basic dah, kira. Kami lah basic lah. Enaknya kerana apa? Pati na. Piritel juga kerana, seritel juga kerana, ini tu cule kerana. Nampaknya kelekan aku lipu orang khusyuk kerana. Ini dalam grammar matu percaya ni aku. Anu patut khusyuk sura. Ini lah mana Tamil eligibility testing ni. Rupanya ada tu tanya prepare pun ramai. Kau, ada tu every ni eligibility pasal orang matu pata aku. Mumpet depan pergi orang, kira. இந்த தமிழ்லிக்கிறீர்கள் பாதப் போர்து என்ன அப்படிக் பார்த்தினா சொல்லும் போர்லும் பாதுவுங்கள் சொல்லும் போர்லும் கலைச்சொல்கள் அவங்கள் நீங்கள் கேட்ட கொஷினை நீங்களா நார்ப்பனா பார்த்தாலே போரும் பிரியாதலுக்கிறீர்கள் Semua nama sixth level ni ada banyak khusyuk. Sulung bolong na kiri kiri dengan. Tawar ana ini kanbi kiri, kiri, murabina, potra, kiri, apa, peda, jahar, hari batra, ini malu orang langsung mesti itu tawar ana ini abin kekara. Ini le sulung bolong ni ada dua khusyuk yang diuji. Kebawa. Anak sulung bolong sixth to tenth. Anak sixth to tenth tu umur video full la guru kerja umur kadila ama. Umur guru video apa sixth sulung bolong, seventh sulung bolong berada. Tapi kalau apa umur guru video apa orang ni kan lagi. Patah le bolong mana tak? Kebawa. Cee. 6th to 12th சொல்லும் பொருளும் பாத்துவுங்கள் சேல் 6th to 12th கலைச்சொல்கள்னா என்ன அப்படின் பாத்தினா தமில்ல அலை இங்கிலீஷ்ல இருக்கிறதா தமில்ல நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்றதா அது ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லயும் கீழே கடைசியில ஒரு யூனிட் முடிஞ்சு அப்படின்னா கடைசி பேஜ்ல ஒரு கொடுத்துருப்பாங்க ஒரு அஞ்சு கலைச்சொல்கள் கொடுத்துருப்பாங்க இல்லைன்னா ஒரு 10 கலைச்சொல்கள் கொடுத்துருப்பாங்க அதுவுமே உங்களுக்கு நான் பிடிஎஃப் தரேன் நான் நடத்துற யூடியூப்லயும் உங்க சேனல்ல வீடியோவும் போறேன் பாத்துவோம் கலைச்சொல்களும் ஒரு 10 கலைச்சொல்களும் ஒரு கொஸ்டின் வந்துடும் ஓகேவா அது இல்லாம பிரித்தெடுங்க எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கிறத பார்த்தா போதும் எக்ஸ்ட்ரா பொதுவா கேட்கறதெல்லாம் எதுவுமே கிடையாது ஓகேவா ஸ்கூல் புக்ல இருக்கிறதா அது இல்லாம இலக்கண குறிப்பு இப்ப லாஸ்ட்ல கேட்ட இலக்கண குறிப்பாங்க இலக்கண குறிப்பே ரெண்டு கேட்டுக்காங்க ஓகேவா ஊல் ஊல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிக்கோடிட்டு அதை வந்து இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்கறாங்க இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க அதாவது நேரு நேரு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுக்காங்க ஓகேவா இலக்கண குறிப்பும் 6th டு 10th ல என்னன்னு பாத்தீங்கன்னா 6th 7th 8th க்கு இலக்கண குறிப்பே கிடையாது நீங்க புது புக்கு எடுத்து நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா 6th ல இலக்கண குறிப்பு கிடைச்சாரு இலக்கண குறிப்பு 3
இலக்கணம் குறிப்பு பாத்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஊர் ஊர்னு ஒரு கொஸ்டின் இருக்கு, நெருங்கி நெருங்கி வந்துருக்கு. சிக்ஸ்த் செவன்த் எயித்து நைன்த் டென்த்னு இலக்கணம் குறிப்பு இருக்கான், சாரி இல்ல தமிழ் இருக்கான், அதுல சிக்ஸ்த் செவன்த் எயித்துல இலக்கண குறிப்பே கிடையாது. நைன்த் டென்த்ல மட்டும்தான் இலக்கண குறிப்பு இருக்கு. ரெண்டு கொஸ்டின் அதுலயே வந்துருச்சு உங்களுக்கு. ஓகேவா, வெறும் நைன்த் டென்த்ல கிட்டத்தட்ட ஒரு 150 கொஸ்டின் உள்ளதான் இலக்கண குறிப்பு இருக்கும். நீங்க அந்த இலக்கண குறிப்பை பார்த்தாலே ரெண்டு கொஸ்டின் அடிச்சாரலாம். எதுல நம்ம தமிழ்ல சைனாலஜில கேக்குற தமிழ்ல ஒரு 10 கொஸ்டின் ரெண்டு சொல்லும் பொருளும் கேக்குறாங்க, ரெண்டு இலக்கண குறிப்பு கேக்குறாங்க, ஒரு பிரித்தெழுது கேக்குறாங்க, மலை பிளஸ் எல்லாம் மலை எல்லாம் இதே மாதிரி கொஸ்டின் தான். நம்ம தட்ப வெப்பம் பிரித்தெழுதுக தட்பம் பிளஸ் வெப்பம் ஒரு பிரித்தெழுக கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருந்திருக்காங்க. ஓகேவா, அதுக்கு இல்லாம உங்களுக்கு வேற என்ன கேக்குறாங்கன்னா சொற்றொடரை பிழை இல்லாம திருத்தி எழுதுக, சொல்லு கேட்ட வினாவே சாரி விடை கேட்ட வினாவே தெரிஞ்சது, இந்த மாதிரி கொஸ்டின் பேசிக்கா தான் கேக்குறாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு பேசிக்கலே போட்டுவிட, அதை பார்த்தாலே போதும். ஓகேவா, தமிழ்ல அழகா நீங்க எத்தனை எடுத்துடலாம், 10க்கு 10 எடுத்துடலாம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கும் ஓரளவு தமிழ் அவங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க, 10க்கு 10 ஈஸியா எடுத்துருவாங்க. அடுத்த டாரெட் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கிலீஷ்ல எப்படி 10க்கு 10 எடுக்கிறதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. தமிழ் படிக்கிறாங்க ஏன் அப்படின்னா டிஎன்பிசி படிச்சுட்டு அப்படியே இங்க வந்து எழுதும் போது தமிழ் படிக்கிறாங்க, தமிழ் அடிக்கிறாங்க, ஆனா இங்கிலீஷ் தொடவே மாட்டாங்க. ஆனா மார்க் வந்து 5, 4 எடுக்கிறாங்க, ஆனா இங்கிலீஷ்ல 10 வேணும் 10 வேணும்னா வராது. இங்கிலீஷும் நீங்க படிக்கணும், இதுவும் பேசிக் கிராமர் தான் கேட்டுருக்காங்க. நீங்க லாஸ்ட் இயர் கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா 81 to 90 10 கொஸ்டின் முதல் 10 கொஸ்டின் சைக்காலஜி தான் கேட்டுருக்காங்க. ஓகேவா, சும்மா பிரிட்டிஷ் இங்கிலீஷ் அமெரிக்கன் இங்கிலீஷ் ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் நவுன் டென்ஸ் இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்கறாங்க. ஆண்டனிம்ஸ் சினானிம்ஸ் ஆனிம்ஸ் எல்லாம் புக் பேக் நீங்க பார்த்தாலே போதும், பேசிக் கிராமர் தான். இதுவும் நீங்க எதுல இருந்து பார்த்தா போதும்னா சிக்ஸ்த் செவன்த்ல அவ்வளோ கொஸ்டின் உட்கார்ல, எயித்து நைன்த்து டென்த்து இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் இது ரொம்ப முக்கியமானது. இந்த இதில் இருக்கிற எல்லா கிராமரும் நீங்கள் பார்த்துட்டீங்க, சினானிம்ஸ் பார்த்துறீங்க, ஆண்டனிம்ஸ் பார்த்துறீங்க, ஃபிஃபிஸ் சஃபிக்ஸ் பார்த்துறீங்க, சிங்குலர் ப்ளூரல் பார்த்துறீங்க, சிலபஸ் பார்த்துறீங்க, இதை மாதிரி பேசிக் கிராமர் பார்த்தாலே போதும். அதுவும் மேக்ஸிமம் கொஸ்டின் எதில் உட்காருனா எயித்துலேயே நிறைய கொஸ்டின் உட்காந்துட்டே இருக்கு. ஒரு 4 கொஸ்டின் எயித்துலேயே உட்காருது, 4-5 கொஸ்டின் எயித்துல வந்துருது, மீதி இங்கே 2, 3 இப்படி தான் கேட்குறாங்க. நீங்க 8th ப்ரிப்பேர் பண்ணிட்டு 9th வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா இங்கிலீஷ்லயும் நீங்க எத்தனை அடிக்கலாம், 10க்கு 10 அழகா ஸ்கோர் பண்ணலாம். புரியுதா, நீங்க ஆனா படிச்சா மட்டும்தான் இங்கிலீஷ்ல ஸ்கோர் பண்ண முடியும். நான் படிக்க மாட்டேன், நான் பார்க்க மாட்டேன், கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு வராது. நீங்க உள்ள இறங்கும் போது தான் அது கஷ்டமா ஈஸியாவே தெரியும். நீங்க படிக்க படிக்க அது ஈஸியா தான் இருக்கும். இல்லைன்னா நீங்க வீடியோ பாருங்கன்னா நீங்க நிறைய வீடியோ இருக்கு யூடியூப்ல, நீங்க நிறைய சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இருக்கும், ஈஸியா நீங்க கவர் பண்ணலாம். பேசிக் கிராமர் பார்த்தா போதும், உள்ளுக்குள்ள தேவையில்லாதான் படிக்காதீங்க, எது படிக்கணும் தெரிஞ்சு படிங்க. ஓகேவா, சரி இப்ப 8th 9th 10th இருக்கிற பேசிக் கிராமர் பாத்துட்டீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல அடிச்சிடலாம், இங்கிலீஷ்லயும் ஒரு 10 அடிச்சிடலாம். இப்ப நமக்கு அடுத்து என்ன இருக்கு, தமிழ்ல ஒரு 10, இங்கிலீஷ்ல ஒரு 10, மேக்ஸ்ல ஒரு 10. மேக்ஸ்ல இருக்கிறது பேசிக் மேக்ஸ் தான். ஓகேவா, நம்ம மேக்ஸ்ல என்னென்ன கேட்டுருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் லாபம் நஷ்டம் இந்த மாதிரி ஏஜ் கொஸ்டின் இந்த மாதிரி கொஸ்டின் தான் அடிக்கடி கேட்டுருக்காங்க. அதுவும் நான் உங்களுக்கு நான் கொஸ்டின் அடிக்கடி போறேன் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து நம்மளுக்கு முக்கியமா தெரியாதது என்னன்னு பாத்தீங்கன்னா டேட்டா இன்டர்பிரேஷன் சொல்லி கொடுக்குறாங்க. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்னு பை சார்ட் கேட்கறாங்க. ஓகேவா, பை சார்ட்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வட்டம் போட்டு ஒரு 4 பிரிச்சு இதுல ஏ இதுல பி இதுல சி டயக்ராம் இருக்கும், அதுல இருந்து கேள்வி வரும். ஓகேவா, பை சார்ட் இந்த டிஐ டேட்டா இன்டர்பிரேஷன்ல 10 கொஸ்டின் பாருங்க. ஓகேவா, பை சார்ட் கேள்வி கேட்கலாம், இன்னொன்னு பார் சார்ட் கேள்வி கேட்கலாம். பார் சார்ட்னா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கோடு இப்படி போட்டு விட்டு இது மாதிரி பார் பாரா கொடுத்துருப்பாங்க, இது பார் சார்ட்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு லைன் சார்ட் அப்படின்னு இருக்கு. ஓகேவா, லைன் சார்ட்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கோடை போட்டு இந்த மாதிரி லைன் போகும். ஓகேவா, ரெண்டு லைன் போகும், இந்த லைன் சார்ட்டையும் கேள்வி கேட்கலாம். இது இல்லாம பை சார்ட் இருக்கு, பார் சார்ட் இருக்கு, லைன் சார்ட் இருக்கு. லைன் சார்ட் இல்லாம நார்மலா ஒரு பேராகிராஃப் கொடுத்து கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கேள்வி கேட்கலாம். ஓகேவா, இந்த மாதிரி கொஸ்டின் சார்ட் கொடுத்து ஒரு பை சார்ட் கொடுத்தோம்னா பை சார்ட்ல இருந்து ஒரு 3 கொஸ்டின் வருது, லைன் சார்ட் வந்துச்சுன்னா லைன் சார்ட்ல இருந்து ஒரு 2 கொஸ்டின், பார் சார்ட்ல ஒரு 5 கொஸ்டின், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியே ஒரு 10 கொஸ்டின் கொடுத்துறாங்க. இது ரொம்ப ஈஸி தான், ஆனா பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு சில இதுக்கு ஃபார்முலாஸ் தெரியும், ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு சைக்காலஜி பொறுத்தவரை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 80+60 இருக்கு. ஓகேவா, 80 கொஸ்டினுக்கு நீங்க ஜிகேக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது டைம் கொஞ்சம் வேகமா நீங்க அடிக்கலாம், அதாவது ஒரு நிமிஷத்துக்கு நீங்க வாசிச்சு பார்த்தா தெரியுது தெரியலன்னு தெரியும். ஆனா சைக்காலஜி பொறுத்தவரை 60 கொஸ்டினுக்கும் ஒர்க் அவுட் பண்ணா மட்டும்தான் உங்களால அடிக்க முடியும். ஒர்க் அவுட் பண்ணல அப்படின்னா அடிக்க முடியாது. ஓகேவா, அதனால டெய்லியுமே உங்க கொஸ்டின்ல நீங்க அடிக்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜி, டெய்லியுமே டெஸ்ட் அடிச்சு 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 உங்களால ஸ்கோர் வந்து 55 மேல எடுக்க முடியுதா அப்படின்னு பார்த்தா மட்டும்தான் அங்க உங்களுக்கு 58-60 ஸ்கோர் பண்ணலாம். நீங்க நல்லாவே டெய்லி இங்க 58 எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க அங்க 60 ஸ்கோர் பண்ணிடலாம். புரியுதா,
சரி இப்ப தமிழ்ல 10 எடுத்துறலாம் இங்கிலீஷ்ல 10 எடுத்துறலாம் மேக்ஸ்ல 10 எடுத்துறலாம் டேட்டா அனாலிசிஸ்லயும் 10 எடுத்துறலாம் மீதி இருக்குறது சைக்காலஜி சைக்காலஜி எத்தனை क्वेश्चन சொல்லிருந்தேன் 20 क्वेश्चन சொல்லிருந்தேன் ஓகேவா சைக்காலஜி நம்மள்ட்ட இருக்கிற சைக்காலஜி புக்ல கிட்டத்தட்ட ஒரு 34 டாபிக் இருக்கும் இமேஜ் இருக்கும் கடிகார சம் இருக்கும் நாட்கள் சம் இருக்கும் கோடிங் டிகோடிங் இருக்கும் இந்த மாதிரி ஒரு 34 டாபிக் நீங்க பிரிப்பேர் பண்ணி அதுல இருக்கிறத நீங்க டெஸ்ட் அடிச்சுட்டே இருந்தீங்கனாலே நீங்க என்ன பண்ணிரலாம் சைக்காலஜி 20-20 வாங்கிடலாம் ஓகேவா இந்த புக் இல்லாதவங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை நான் வீடியோ ஓனா போறேன் நீங்க இந்த வீடியோல இருக்கிறத நீங்க பார்த்துட்டு வந்தாலே போதும் வீட்டுல இருந்து பிரிப்பேர் பண்றவங்களுக்கும் நீங்க நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும் சைக்காலஜினா உங்களை வந்து போஸ்டிங் எடுக்க வைக்கிறது சைக்காலஜில மார்க் நீங்க 55 கீழே எடுத்து நான் போஸ்டிங் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்ககிட்ட என்ன இருக்கும் அப்படின்னா ஒண்ணு கோட்டா இருக்கும் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கும் இல்லைன்னா ஏதாவது வீடியோ கோட்டா இல்ல அப்படின்னா எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி ஏதாவது கோட்டா இருக்கிறவங்க மட்டும்தான் சைக்காலஜில 55 கீழே எடுத்து போஸ்டிங் போவாங்க நான் நார்மலா பிசில இருக்கேன் எம்பிசில இருக்கிற மாதிரி எல்லாம் இருந்தீங்க அதுவும் மென்னா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்ட 125 எடுத்தாலும் சேஃப் 120 கீழே இருந்தீங்கன்னா சேஃப் கிடையாது ஓகேவா 125 மேல எடுக்கணும் அப்படின்னா நீங்க 55 மேலதான் எடுத்தாகும் அதனால உங்களோட ஃபுல் ஃபோகஸ் போஸ்டிங் எடுக்கிறதுக்கான முக்கிய நோக்கம் முக்கிய இது என்னன்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜி மட்டும்தான் காரணமா இருக்கும் ஓகேவா அதனால சைக்காலஜி நல்லா ஃபோகஸ் பண்ணுங்க டெய்லி ஒரு 3 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருங்க ஒரு 100 கொஸ்டின் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருங்க என்ன தப்பு பண்றீங்கன்னு சொல்லி அந்த தப்ப கரெக்ஷன் பாருங்க ஒவ்வொரு டெஸ்ட்லயும் 60-55, 58 இந்த மாதிரி வருதான் பாருங்க நீங்க சைக்காலஜில கண்டிப்பா 58 இல்லைன்னா 60 எடுத்துடலாம் ஓகேவா சரி டெய்லி நான் கொஸ்டின்ல நம்ம டெலகிராம் சேனல்ல போறேன் நம்ம டெலகிராம் சேனல் நேம் மாத்தியாச்சு ஆல்ரெடி திருச்சி பிரேக் கோச்சிங் சென்டர்னு ஒரு சேனல் டெலகிராம் நேம் இருந்துச்சு அந்த டெலகிராம் சேனல் வந்து மிஸ் ஆயிடுச்சு ஆனால் இப்போ நாங்கள் வேற இன்னொரு இது டெலகிராம் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம் அந்த டெலகிராம் சேனல் பேர் பிரேக் கோச்சிங் சென்டர் நான் கீழே லிங்க் கொடுக்குறேன் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க அதில் ஒவ்வொரு கொஸ்டினாக நான் போட்டுட்டு இருக்கேன் பிடிஎஃபாக போட்டுட்டு இருக்கேன் நீங்கள் அதில் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க ஓகேவா இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொன்னதை மட்டுமே ஃபாலோ பண்ணு 60-70 கன்ஃபார்மாக இருக்கலாம் சைக்காலஜியில் நீ என்ன நம்பு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்பு நம்பி பிராக்டிஸ் பண்ணி உன் உழைப்பு 100% போடு நீ யூனிஃபார்ம் மாட்டலாம் கண்டிப்பா ஓகேவா சரி இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் தேங்க்யூ